எவரி மாஸ்டர் பீஸும் ஒரு சின்ன கிராஸில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இயற்கை ஆச்சரியத்தர ஒரு ஹேங்கிங் நெஸ்ட்டை பில்டு பண்ணுற அறிவியலே அசந்து போகும் இன்ஜினியரிங் பேர்டு தான் தூக்கணாங்குருவி. இந்தியாவோட சப்கான்டினென்ட்டில் வாழும் இந்த பறவை தான் பயா வீவர். வெட்லேண்ட், கிராஸ்லேண்ட், ஃபார்ம்லேண்டில் அதிகமாக காணப்படுது. அதோட மிகவும் அற்புதமான ஹேங்கிங் நெஸ்டையும் பில்டு பண்ணுது. பில்டு பண்ணுறதுக்கு எந்த டூலும் இல்லை, எந்த ப்ளூ பிரிண்ட்டும் இல்லை. வெறும் அதோட பீக்கையும் அண்டு பிளெண்ட் ஆஃப் கிராஸையும் யூஸ் பண்ணுது. சிறப்பான இன்ஜினியரிங் மார்வல் பேர்ட். This is the Baya Weaver. வெறும் 30 கிராமோட கம்மியாக இருக்கிற வெயிட் உள்ள இந்த பறவை தான் ஹெவி மான்சூன் விண்டுலேயும் ஹெவி ரெயின்ஃபால்லையும் அதை பாதுகாத்துக்குது. எப்படி இந்த பறவைக்கு இந்த ரிமார்க்கபிள் ஸ்கில் இருக்குது? அதோட இன்டெலிஜென்ஸா பல மில்லியன் வருஷத்தோட எவால்யூஷனோட ரிசல்ட்டா? இந்த மேல் பயா வீவரும் ஃபீமேல் பயா வீவரும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ப்ரீடிங் சீசனில் அற்புதமான ஒரு படைப்பால் அது வேறுபட்டு காணப்படுது. இதுதான் மேல் பயா வீவர். இது ஃபீமேல் பயா வீவர். ப்ரீடிங் டைமில் மேல் பயா வீவர் பிரைட்னஸ் கலரோட லெமன் எல்லோ கலரில் காணப்படுது. ஃபீமேல் லைட் ப்ரௌன் கலரில் காணப்படுது. நெஸ்ட் பில்டிங் ப்ராசஸ். Choosing the perfect location. மேல் எப்போதும் நல்ல சூட்டபிளான ட்ரீயை தேர்ந்தெடுக்கும். அதில் 3 விஷயம் இருக்குது: நியர்பை ஃபுட் அவைலபிலிட்டி, நியர்பை வாட்டர் எபிலிட்டி, ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் ப்ரெடிக்டர். மோஸ்ட்லி இது புல்புல் ட்ரீ, டேட் பிளாம், கோகோனட் பிளாம், இந்த மாதிரி வகையான ட்ரீயை தான் மோஸ்ட்லி அது தேர்ந்தெடுக்குது. இந்த நெஸ்ட் பில்டிங் பிஹேவியர் ஸ்ட்ராங்காக சயின்டிஸ்ட்னால் நம்பப்படுது. இது எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் பெஸ்ட்டாக பில்டு பண்ண முடியுதுன்னு. என்ன தான் அதுக்கு ரிமார்க்கபிள் ஸ்கில்ஸ் இருந்தாலும் எப்போவுமே அதோட நெஸ்ட்டை வாட்டர் இருக்கிற பக்கத்துலேயே கட்டணும்னு நினைக்கிது. ஏன்னா அது அதிகமாக ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினைக்கிது. சம் ப்ரெடிக்டர் வாட்டருக்கு மேலே இருந்தால் வரமாட்டாங்க. மோஸ்ட்லி அந்த கூடை கட்டுறதுக்கு அது கலெக்ட் பண்ணுற ஃப்ரெஷ் ஸ்ட்ரிப்ஸ் ஆஃப் கிராஸ், பேடி லீவ்ஸ், சுகர் கேன் லீவ்ஸ், ப்ளம் ஃபைபர். எப்போவுமே அது
ஃப்ரெஷ் க்ரீன் ஃபைபரை தான் யூஸ் பண்ணுது ஃபார் ஸ்டெபிலிட்டி அண்டு ஸ்ட்ரென்த்னஸ். எப்போ அந்த க்ரீன் ஃபைபர் ட்ரை ஆகுதோ அப்போ இன்னும் ஸ்ட்ரென்த் ஆகுது அந்த கூடு. திஸ் இஸ் கால்டு பை ஹெல்மெட் ஸ்டேஜ். ஹெல்மெட் ஸ்டேஜ்னால் எப்போவுமே ஒரு மேல் தூக்குனாங்குருவி அந்த கூட்டை முழுமையாக கட்டி முடிக்காது, பாதியோடு தான் கட்டும். எப்போ அந்த ஃபீமேல் அதை அக்செப்ட் பண்ணுதோ அதுக்கப்புறம்தான் அது முழுசாக கட்ட ஆரம்பிக்கும். அட் அ டைமில் 3 to 5 ஹேங்கிங் நெஸ்ட்டை பில்டு பண்ணும். அதில் ஏதாவது ஒன்று ஃபீமேல் செலக்ட் பண்ணும். அப்படி அந்த ஃபீமேல் செலக்ட் பண்ணலன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக அதால் ப்ரீடிங்கே பண்ண முடியாது. இட்ஸ் டிபெண்ட்ஸ் ஆன் ஓன் ஸ்கில். ஃபீமேல் எப்போவுமே ஸ்ட்ரென்த் அண்டு லொக்கேஷனை தான் மோஸ்ட்லி ஃபோக்கஸ் பண்ணோம். மோஸ்ட்லி ரிஜெக்ஷனுக்கு காரணமும் அதான். ஒரு சிங்கிள் ஃப்ரெஷ் ஃபைபர் இவ்வளோ பெரிய கூடாக மாறுது. அதுதான் ஒரு ஃபவுண்டேஷன் ஆஃப் நியூ ஜெனரேஷன். எல்லா தூக்குனாங்குருவிக்கும் ஒரு யூனிக் ஐடென்டிட்டி இருக்குது. இந்த தூக்குனாங்குருவி இந்தியாவோட சப்கான்டினென்ட்டை தவிர்த்து ஸ்ரீலங்கா, நேபாள், பங்களாதேஷ், பாகிஸ்தான் அண்டு பார்ட் ஆஃப் சவுத் ஏஷியாவில் எல்லாம் காணப்படுது. ஃபீமேல் சூஸ் பண்ணோம் எந்த மேல் எந்த நெஸ்ட்டை பில்டு பண்ணுதுன்னு. அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ணோம் ரிஜெக்ஷன் பண்ணுறதா அக்செப்ட் பண்ணுறதான்னு. ஃபீமேல் ரிஜெக்ட் பண்ணிச்சுன்னா மோஸ்ட்லி அந்த மேல் அடுத்த ஃபீமேலை அட்ராக்ட் பண்ணுறதுக்காண்டி நெஸ்ட்டு பில்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். ஃபீமேல் அப்சர்வ் பண்ணும் ஸ்ட்ராங் நெஸ்ட்டு அண்டு சேஃப்டி, ஃபுட் அவைலபிலிட்டி, லொக்கேஷன் எல்லாமே. ஆனால் மோஸ்ட்லி ஃபீமேல் அழகான மேலே தேர்ந்தெடுக்காது. ஃபீமேல் சேஃபான ஹோமை தான் தேர்ந்தெடுக்கும் ஃபார் ஃப்யூச்சர் ஜெனரேஷன் கிக்ஸ். இதோட சர்வேல் ஆஃப் ஃபிட்னஸ் இதோட ஸ்கில்னால் மட்டும் இல்லை, அதோட டேஞ்சர் சிச்சுவேஷன் இதை ஃபேஸ் பண்ணுது. லைக் ட்ரீ ஸ்னேக்ஸ், பிக் லிசார்ட், அதனால் பாதிப்படைகிற எக்ஸ் அண்டு ஹெல்ப்லெஸ் சிக்ஸ். climate change and heavy monsoon, heavy rainfall, அந்த மாதிரி சிச்சுவேஷனில் இருந்தும் இதோட ப்ரீடிங் சக்ஸஸை அது காப்பாற்றிக்குது. எல்லா சீசனுக்கும் அதுக்கேற்ற மாதிரி அது அடாப்ட் பண்ணிக்குது. ஜெனரேஷன் டு அனதர் ஜெனரேஷன். அது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான க்ரீன் கிராஸை தான் யூஸ் பண்ணுது, அதோட ஃப்ளெக்சிபிளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி.
அது எப்போவுமே ஒரு கூட்டமாக வாழணும்னு நினைக்கிது. எதற்காகனா அப்போ தான் அதோட ப்ரீடிங்லேயும் எந்த ப்ராப்ளமும் வராது, ப்ரிடிக்டரில் இருந்தும் சேஃபாக எஸ்கேப் ஆகிடலான்னு நம்புது அது. Adapting is changing worlds. இந்த தூக்கணாங்குருவியோட நெஸ்ட்டுக்குள்ள களிமண் மாதிரி ஒரு திரவம் இருந்துச்சு. ஏன் அது இந்த களிமண்ணை அதோட கூட்டுக்குள்ளே வைக்கிது? அதோட ரீசன், பவர்ஃபுல் மான்சூன் விண்டுலேயும் அந்த கூட்டு பறக்காமல் இருக்கிறதுக்காண்டி அதுக்குள்ளே ஒரு வெயிட்டை ஸ்டோர் பண்ணுது. அந்த களிமண்ணை ஹெவி சம்மர் டைமில் ஏசி மாதிரியும் பயன்படுத்துது. டெம்பரேச்சரும் கண்ட்ரோல் ஆகுது அதுக்குள்ளே. இது வெறும் கூட மட்டும் பில்டு பண்ணல, அதுக்குள்ளே ஒரு டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ப்ளஸ் கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ்னால் வெயிட்டை மேனேஜ் பண்ணுது. இப்படி அது எல்லா சிச்சுவேஷனுக்கும் அடாப்ட் ஆகிக்குது. ஈவன் ஹியூமனால் கூட சம்டைம்ஸ் முடியலை. அதை பற்றி நான் ஒரு ரிசர்ச் பேப்பர் பார்க்கும்போது தான் அதுலேருந்து நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். சயின்டிஃபிக் ஸ்டடீஸ். ஒரே டைமில் 30 பயா வீவரை கலெக்ட் பண்ணி ஒரு கேஜுக்குள்ளே அடைச்சாங்க. ஆனால் கேஜுக்குள்ளே போனோடனே அதுக்கு ப்ரிடிக்டர் பயமும் இல்லை, நேரத்துக்கு நேரம் ஃபுட்டு எல்லா வசதியும் கிடச்சிச்சு. ஃபுட்டு, வாட்டர் எல்லாமே. அது அந்த டைம் நெஸ்ட்டு பில்டு பண்ணுறதே நிறுத்திடுச்சு. பக்கத்துலேயே கீழே ஓரமாக எங்கேயாவது எக்கு போட்டு அங்கேயே கேட்ச் ஆகி க்ரோ ஆச்சு. இப்படியே 7 ஜெனரேஷன் போச்சு. 7th ஜெனரேஷன் சிக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் ஃபஸ்ட்டு 3 to 4 ஜெனரேஷன் டெட் ஆயிடுச்சு பை த ரீசன் ஆஃப் ஏஜ்டு. இந்த சயின்டிஸ்ட் எல்லோரும் இந்த 7th ஜெனரேஷன் சிக்ஸுக்கெல்லாம் கூடு கட்டவும் தெரியாது, இது எல்லாமே கேஜில் தான் வளர்ந்துச்சு, இதால் அவுட்டோரில் சர்வைவல் ஆக முடியாதுன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் அதை ஓப்பனும் பண்ணி விட்டாங்க. அது சடனாக அந்த 7th ஜெனரேஷன் சிக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இதே மாதிரி கூடு கட்ட ஆரம்பிச்சிச்சு. அந்த ரிசர்ச்சில் தான் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாங்க பயா வீவர் அதோட டிஎன்ஏவை பிரெயினில் ஸ்டோர் பண்ணி வைக்கிதுன்னு. 1 ஜெனரேஷன் டு அனதர் ஜெனரேஷன் யாரும் அதுக்கு சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. அவங்க பேரண்ட்ஸ் கூட இந்த மாதிரி கூடு கட்டணும்னு. எல்லா அற்புதமான கூட்டுக்கும் பின்னாடியும் ஒரு அற்புதமான கதை இருக்குது. இதிலிருந்து மனிதர்கள் நம்ம என்ன கற்றுக்கலாம்? ஒரு சிறிய ஒரு கிராஸ் தான் ஒரு காலத்தில் 1000 ஆஃப் மாஸ்டர் பீஸாக உருவாகுது. இதோட வாழ்வியல் நம்மளுக்கு காட்டுது
எவ்வளோ ஃபீமேல் அதை ரிஜெக்ட் பண்ணாலும் அது கிவ் அப்பே பண்ணல. அதோட ஃப்யூச்சர்காண்டி அதோட பில்டிங்கை அது பில்டு பண்ணிகிட்டே தான் இருக்குது. இதிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டது, சக்ஸஸ் ரேர்லி ஒன் டேயில் கிடைக்காது. இட்ஸ் பில்டு ஒன் ஸ்டெப், ஒன் எஃபெக்ட், ஒன் ஸ்டாண்ட் அட் எ டைம். எப்போதும் பெருசாக கனவு காணுங்க, சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போவுமே ஸ்டாப் பண்ணிடாதீங்க உங்கள் ஃப்யூச்சரை பில்டு பண்ணுறத. தூக்கணாங்குருவியோட உண்மை தன்மை. இந்த தூக்கணாங்குருவி தான் ஒன் ஆஃப் த ஸ்பீசிஸ் ஆண் பறவை கூடு கட்டுது ஹிம்செல்ஃப். இந்த ஆண் பறவை சர்வைவல்காக நெஸ்ட்டு பில்டு பண்ணுது அண்டு அட்ராக்ட் மேட்ஸ் டு ப்ரீடிங். ஒன்லி அந்த ப்ரீடிங் சீசனில் மட்டும் அந்த மேல் கோல்டன் எல்லோ கலரில் பிரைட்டாக சீசனலாக நம்மளுக்கு காட்சி காமிக்குது. ஆஃப்டர் ப்ரீடிங் சீசனில் அதோட கலர் போச்சுன்னா அதுவும் பார்க்க ஃபீமேல் மாதிரி தான் இருக்கும். பொறுமை, விடாமுயற்சி, மன உறுதி, தோல்வி வந்தாலும் ரீஸ்டார்ட் பண்ணுற தைரியம், சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாலும் சிறப்பான ஃப்யூச்சரை அது உருவாக்கும். இது எல்லாமே பர்சனலாக நான் இந்த தூக்கணாங்குருவிகிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் தூக்கணாங்குருவியோட ஹேங்கிங் நெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த நேச்சரோட கிரேட்டஸ்ட் இன்ஜினியரிங் மாஸ்டர் பீஸ். பாதுகாப்பும் சுற்றுச்சூழலும். இந்த தூக்கணாங்குருவி சுற்றுச்சூழலுக்கு என்ன பயன் அளிக்குது? இன்செக்ட்ஸோட பாப்புலேஷனை இது கண்ட்ரோல் பண்ணுது, ஈக்கோலஜிக்கல் பேலன்ஸை க்ரியேட் பண்ணுது,
அது மட்டும் இல்லாமல் பிளான்ட் ரீசைக்ளிங் பிளான்ட் லைஃப்பையும் சேவ் பண்ணுது பை த ஈட்டிங் ஆஃப் சீட்ஸ். சம்டைம்ஸ் இதோட ஹேங்கிங் நெஸ்ட் ப்ரீடிங் சீசன் இல்லாத போது மற்ற சிறு ஆர்கானிசம்க்கு அது பயனளிக்குது ஷெல்டராக. பட் டுடே வெட்லேண்ட் கிராஸ்லேண்ட் எல்லாமே அழிக்கப்படுது. ஓல்டு நெஸ்டிங் ட்ரீஸ் வெட்டப்படுது. பெஸ்டிடைஸ் இன்செக்ட்ஸை பாப்புலேஷனை கம்மி பண்ணுது. மோஸ்ட்லி இந்த தூக்கணாங்குருவி இன்செக்ட்ஸை டிபெண்ட் பண்ணி தான் அதோட லைஃப் இருக்குது. இதனால் கூடிய சீக்கிரம் நம்ம இந்த தூக்கணாங்குருவியை இழக்கிறோம். அப்படி ஒரு நிலைமை உருவாச்சுன்னா நம்ம நாட் ஈவன் ஒரு சிங்கிள் ஸ்மால் பேர்டை நம்ம இழக்கலை. இம்பார்ட்டண்ட் பார்ட் ஆஃப் நேச்சுரல் பேலன்ஸை நம்ம இழக்கிறோம். தூக்கணாங்குருவியை பாதுகாக்கணும் என்பது அது உண்மையான அர்த்தம் வெட்லேண்ட் கிராஸ்லேண்ட் ட்ரீஸ் ஃபாரஸ்ட் வைல்ட் லைஃப்பை பாதுகாக்கணும். மற்ற உயிரினமும் அதை தான் வாழ்வியலாக கொண்டு இருக்குது. எல்லா உயிரினத்துக்கும் டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் கனெக்ஷன் இருக்குது. இந்த இயற்கையில் எல்லா ஸ்பீசிஸும் முக்கியமானது தான். எல்லாரோட லைஃப்பும் முக்கியமானது தான். அப்படி ரீசெண்ட்லி ஒர்க் பண்ண 3 ரிசர்ச்சோட முக்கியமான பாயிண்ட்டை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப நாளாக சயின்டிஸ்ட் நம்பிட்டு இருந்தாங்க அந்த ஃபீமேல் தூக்கணாங்குருவி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிற மேலையும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிற ஹேங்கிங் நெஸ்டையும் தான் செலக்ட் பண்ணணும். ஆனால் அது தவறு. ரொம்ப சேஃபஸ்ட்டு அண்டு ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டு நெஸ்ட்டை தான் அது ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுது. செகண்ட் ரிசர்ச் அது மோஸ்ட்லி மேல் பயா வீவர் ஒரு கூட்டை முழுசாக கட்டாது. அது என்ன மாதிரி செயல்படுதுன்னா அது ஒரு இன்டர்வியூ ப்ராசஸ் மாதிரி. அந்த பாதியிலே அந்த ஃபீமேலுக்கு தெரிஞ்சிடும் இந்த நெஸ்ட்டோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு. அது அக்செப்ட் பண்ண பிறகு தான் சேர்ந்து கட்ட ஆரம்பிக்குது. அதை ஜஸ்ட் ஒரு இன்டர்வியூ ப்ராசஸ் மாதிரி தான் அது நினைக்குது. நம்ம ரெஸ்யூம் க்ரியேட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு ப்ளூ பிரிண்ட் இல்லாமல் அது கட்டுது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருந்தோம். ஆனால் அதோட ப்ளூ பிரிண்ட் அதோட பிரெயின்லேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது மோஸ்ட்லி க்ரீன் ஃபைபரை தான் செலக்ட் பண்ணுது. அதுக்கு முக்கியமான காரணம் அதை வச்சு ஈஸியாக முடிச்சு போடலாம். அதுக்கப்புறம் அது காய்ச்ச பிறகு இன்னும் ஸ்ட்ராங்காக மாறும். அந்த லாஸ்ட்டு தூக்கணாங்குருவியோட அந்த கூடும் மறைந்து போன பிறகு தான் நம்ம ரியலைஸ் பண்ணுவோம் நம்ம வெறும் ஒரு பேர்டை இழக்கலை, நேச்சரை ப்ரொடெக்ட் பண்ண தவறிட்டோன்னு. அஸ் அ ஃபாரஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டாக நானே பண்ணாத விஷயத்த அதர் ஃபீல்டிலேருந்து நிறையா பேர் பண்ணுறதையும் நான் பார்க்குறேன், கற்றுக்கிறேன். ஈவன் we can take single step to protect nature and biodiversity. இது ஒரு தூக்கணாங்குருவியோட உண்மையான நேச்சுரல் ஹேபிட்டேட்டை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை கதை. இது ஒரு மேல் தூக்கணாங்குருவி. இவன் பெயர் அரியன். இந்த மேல் பயா வீவர் எதற்காக
பழைய கூட்டில் இருக்கிற ஃபைபரை யூஸ் பண்ணி புது கூட்டை பில்டு பண்ணேன். இவ்வளோ சிறந்த கட்டடக்கலையான இந்த பறவை மோஸ்ட்லி க்ரீன் ஃபைபர்ஸை தான் யூஸ் பண்ணோம். ஆனால் இது வித்தியாசமாக எதுக்கு பழைய கூட்டில் இருக்கிற ஃபைபரை எடுத்து அது இப்போ புது கூட்டை கட்டணும்னு நினைக்கிது? இது அதோட பாஸ்ட்டை மறக்கணும்னு நினைக்குதா? அந்த கூடை கட்டினதும் இந்த பறவை தான். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு மாதம் பின்னோக்கி போகணும். அப்படி என்ன நடந்துச்சு ஆரியன் லைஃப்பில்? ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆரியனும் மற்ற பறவை மாதிரி லைஃப் பார்ட்னருக்காண்டி கூடு கட்ட ஆரம்பித்தான். ஒரே நேரத்தில் 3 கூடு கட்டினான். அப்போ தான் ஒரு அழகான ஃபீமேல் பறவை அவன் கூட்டுக்கு தேடி வந்துச்சு. அந்த ஃபீமேல் பயா வீவரோட பேர் மீனா. அந்த மீனா பெண் பறவை அந்த கூட்டை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிச்சு. ஒவ்வொரு முடிச்சையும் ஒவ்வொரு எட்ஜையும் என்ட்ரன்ஸில் இருந்து ஃபுல்லாக கவனிச்சிச்சு. ஆரியனும் யோசித்தான், இந்த பறவை ரிஜெக்ட் பண்ணுமா இல்லை அக்செப்ட் பண்ணுமா? ஃபைனலி அந்த ஃபீமேல் தூக்கணாங்குருவி ஆரியனை அக்செப்ட் பண்ணுச்சு. ஆரியன் முன்னோட இப்போ மிகவும் உற்சாகத்தோட கூட்டை கட்ட தொடங்கினான். காதலோட 2 பேரும் சேர்ந்து கூட கட்டினாங்க அவங்க ஃப்யூச்சருக்காண்டி. அவங்க சந்தோஷம் எல்லாருக்கும் சந்தோஷத்தை அளிக்கிறேன். ஏன்னா ஒரு ஃபீமேல் பறவை ஒரு மேலே அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா மேலே ரிஜெக்ட் பண்ணிடுவோம். அப்படி ரிஜெக்ட் பண்ண 2 பறவையோட பேர் தான் கலன், வேலன். ஒரு நாள் மாலையில் கலன், வேலன் அந்த கூட்டை அட்டாக் பண்ணாங்க.
முக்கியமாக மீனாவை. ஆரியன் எவ்வளவோ தடுக்க முயற்சி பண்ணான், ஆனால் முடியலை. அந்த மீனா தூக்கணாங்குருவி சேஃபான இடத்துக்கு பறந்து போயிடுச்சு. ஆரியன் தேடுனான், வெயிட் பண்ணான், கூப்பிட்டு பார்த்தான். அந்த பெண் தூக்கணாங்குருவி திரும்பி வரவே இல்லை. ஆரியன் 2 நாள் சாப்பிடாம இருந்தான். 8 நாள் எந்த கூட்டும் கட்டாமல் இருந்தான். பத்து நாளுக்கு பிறகு அவனுக்கு ரியாலிட்டி புரிஞ்சிச்சு. அவனோட பாஸ்ட்டை அவனால் மாற்ற முடியாது, ஆனால் ப்ரெசண்ட்டை இன்னும் வலிமையாக அவனால் செதுக்க முடியும். சடனாக ஒரு நாள் ரீஸ்டார்ட் பண்ணான். இந்த முறை மிகவும் வலிமையாக கட்ட ஆரம்பித்தான். 3 கூட்டுக்கு பேரில் ஒரே கூட்டை கட்டினான். பேலன்ஸ் 2 கூட்டில் இருக்கிற ஃபைபரை யூஸ் பண்ணிக்கிட்டான். சயின்டிஸ்ட் நம்புகிறாங்க, ஃப்யூச்சரில் இது இன்னும் இந்த ஸ்பீசிஸ் இருந்துச்சுன்னா இதோட பவர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு. அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அதை அடாப்ட் பண்ணிக்கும், இதோட பெஸ்ட் ஹேங்கிங் நெஸ்ட்டை அது பில்டு பண்ணுன்னு. புயல் அடிக்கும் போதும், மழை பெய்யும் போதும், வெயில் அடிக்கும் போதும் அந்த தூக்குனாங்குருவி அவன் ஃப்யூச்சருக்காண்டி அவன் பில்டிங்கை பில்டு பண்ணுறத ஸ்டாப் பண்ணவே இல்லை. நீங்கள் எப்போ உங்கள் கெரியரை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? Chasing the ghost of the morning sun, running until the race is won. On the highway where the sky meets the road, shedding the weight of the heavy load, shedding the weight of heavy load. Mirror shows what we left behind, piece of heart and a piece of mind, static howling on the radio dial, worth the wait and every mile, every mile. But the rising is a line we never reach, like a lesson that the silence has to teach. Stop the motor, feel the heat of the air, the truth